තවත් වේගෙන් පන්දු යවන්න. ඉතින් මම ඔයාලට සුබ පතනවා. හොඳින් ට්‍රේන් කරන්න. හොඳට කාලය බීලා හයිය අරගෙන තව ඊළඟ පාර එනකොට තමීට හයියෙන් බෝල් කරන්න. right? நான் வந்து ஓலையில் வந்து முதலாம் ஆண்டு வந்து ஓலையில் மட்டும் மட்டக்களப்பு சுவானந்தா கல்லூரியில் படித்தேன் நான். அதுக்கு பிறகு ஏலெவல் வந்து சென்னை சென்னை கேர்ள்ஸ் காலேஜில் படித்தேன் நான். அதுக்கப்புறம் இப்போ வந்து இப்போ கடந்த ஒரு காலமாக நான் வந்து ஸ்ரீலங்கா ஆர்மிக்கு அதாவது ஆர்டிலரி டீமுக்காக கடந்த ஒரு வாரமாக விளையாடி கொண்டு வரேன். வந்து நான் இப்போ கொழும்பு தான் கொழும்பு கன உடையில் விளையாடி கொண்டு வரேன். வந்து லசித் மணிங்க சார் வந்து இப்படி ஃபேஸ்புக்கில் போட்டு இப்படி இதுக்கு அப்ளை பண்ணி எங்கள் அக்கா வந்து இப்படி சொல்லியிருந்தது. எங்கள் குடும்பத்தால் இது ஒரு சான்ஸ் இருந்தது எனக்கு. இது வந்து அதுக்கு பிறகு எங்கள் லசித் மணிங்க சார் ஒரு தந்த சான்ஸால் வந்து ஒரு நல்ல சான்ஸ் ஒன்று கிடைக்கும்னு நம்புகிறேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு கடந்த ஒரு 8-10 வருடங்களாக நான் வந்து ஒரு ஸ்ரீலங்கா டீம் விளையாடணும் வந்து ஆசைப்படுறேன். எந்த கனவு மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் இந்த ஃபேமிலி எல்லாரோட கனவு வந்து அதுதான். எல்லாருமே இந்த குடும்பத்து ஃபேமிலி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து நல்ல சப்போர்ட் தராங்க எனக்கு. 3500 பேர்ல நீங்க தான் அதிகமா காஸ்ட் என்ன நினைக்கிறீங்க? நான் வந்து 3500 பேர்ல வந்து முதலாவது இடத்தை வந்து நான் தக்க வச்சு கொண்டிருக்கேன். இதுக்கு வந்து எல்லாரோட நான் தான் வேகமாக பந்து வீசி கொண்டிருக்கேன். அதை வந்து இப்போ எனக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த இடத்துல வந்து இன்னும் எனக்கு மேலே போக எல்லாரும் ஒத்துழைப்பு வேணும். எனக்கு சப்போர்ட் பண்ணணும். කොළඹ කොහෙවත් නෙමෙයි මඩකලපු වෙන්නේ. මඩකලපු ඉඳලා ඉතින් මම හිතනවා මට ඒක ගොඩක් සතුටක්. ලංකාවේ හැමතැනින්ම හොයන වෙලාවක ඔයා ලංකාවේ හයියෙන්ම මේ වෙලාවේ බෝල් කරා කියන එකට ඉතින් ගොඩක් සතුටුයි. ඉතින් මම ඔයාලට මේක දෙනවා. ඔයත් කියවලා ඔයත් ඉගෙනගෙන ඔයාගේ යාළුවෝ හිටියොත් ඒගොල්ලන්ට ඔයා ඉගෙන ගත්ත දේ ෂෙයා කරන්න. හොඳට කරන්න ඕන. තව ඉස්සරහට ඊට පස්සේ